வணக்கம் மக்களே, நான் தான் உங்க பீட்ரி. டுடே வாட் இஸ் த மேட்டர் பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு டேப் ஒன்று வந்திருக்கு. பேட்டரி சுத்தமா சார்ஜ் நிக்கலப்பாம்னாங்க. ஒன்றும் பிரச்சனை நான் மாத்தறேன் சொல்லிட்டு பேக் டோரை பிரிச்சு பார்த்ததுமா தெரிஞ்சு எவ்வளோ பெரிய பேட்டரி அப்பா, எவ்வளோ செக்யூரிட்டா எவ்வளோ ஸ்க்ரூ போட்டு வச்சிருக்காங்க. மேலே ஸ்டிப்லாம் வச்சு, ஸோ அந்த ஸ்டிப்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஸ்க்ரூவும் கட்டிடலாம் முதல்ல. அப்போ தான் இந்த பேட்டரி வந்து கட்ட முடியும். ஸோ எவ்வளோ செக்யூரிட்டா வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த பேட்டரி எடுத்துக்கலாம். எவ்வளோ பெரிய பேட்டரி பாருங்க, அது டபுள் சைஸ் பேட்டரி. ஸோ ரெண்டு பேட்டரி ஒன்றா அட்டாச் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா வீக் ஆயிடுச்சு, அதனால புது பேட்டரி வந்துட்டு அதுவும் ஒரிஜினல் தான். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி நல்லா சார்ஜ் நிற்கும். இந்த மாதிரி டேப்புக்குலாம் வந்து நார்மல் போட்டிங்கன்னா வேலைக்கு ஆகாது, சார்ஜ் நிற்காது. ஸோ அதனால இந்த புது பேட்டரி ஆனது ஸ்க்ரூ பண்ணி டைப் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஸ்டிப்பும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்க்ரூ போட்டால் இது பண்ணும்போது தான் நான் ஒரு விஷயம் நோட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மேக்னெட் இருக்குங்க இங்கே. பார்த்தீங்களா மேக்னெட் இருக்குது. ஸோ இந்த மேக்னெட் எதனால் இருக்குது சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஐடியாவே இல்லை இது பற்றி என்னன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பேக் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு தடவை ஆன் பண்ணி பார்க்கலாம் சொல்லிட்டு ஆன் பண்ணி பார்த்தேன். ஸோ பக்காவாக ஆன் ஆயிடுச்சுங்க டேபு. ஸோ நம்மளோட ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. ஸோ பேட்டரி வந்து பக்காவாக சார்ஜ் காட்டுது. ஸோ வந்து இதுக்கப்புறம் சார்ஜ் நல்லாவே நிற்கும். என் கை சைஸ் இருக்குங்க இந்த டேப். எவ்வளோ பெரிய டேப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சா